ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மாஸ் கேமிங் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிளாஸ் கோடும் அப்புறம் கில் செக்யூர்டும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கில் செக்யூர்டு வச்சு விளையாடிடலாம். வாங்க பார்க்கலாம். கில் செக்யூரில் சரியான ஹெட்ஷாட்டில் வைப்பேன். M4A1 வச்சு தான் ஹெட்ஷாட் வைப்பேன். அதில் என்ன காமெடினா SKS வச்சு சரியான காமெடி பண்ணியிருக்கேன். அதை வச்சு ஒரு அடி பட்டிருக்கோம் கைஸ். அதில் வந்து ஒரு கில்லு 2 கில்லாவது பண்ணியிருப்பேன். ஆனால் அதை வச்சு செம்ம அடிக்கவே முடியல கைஸ். அது சரியான காமெடி. அப்புறம் M4A1 வச்சு தரமான ஹெட்ஷாட்டு தான் வைப்பேன். பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணுக்கு விழும் பாருங்கள் ஒரு ஹெட்ஷாட்டை பார்த்து நீங்களே மயங்கிடுவீங்க. பாருங்கள், வேறு லெவல் ஹெட்ஷாட்டு பார்த்துட்டிங்களா? சரி, நம்ம இந்த ஹெட்ஷாட்காகவே ஒரு லைக் போடுங்க. அதுவும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். இங்கே ஒருத்தன் இருக்கான். இவனை ஹெட்ஷாட் வைப்போமா? இல்லை ஹெட்ஷாட் வைக்கலாம். அவனும் சேர்ந்து அடிச்சிட்டான். அதுவும் இல்லாமல் உட்காந்து வச்சா ஹெட்ஷாட்டு அது வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு தான் விழும். இப்போ M4A1 அதுக்கப்புறம் அதே தான் SKS எடுத்துட்டேன். தெரியாமல் எடுத்துட்டேன் SKS. சரி, ஸ்கின்னு வச்சுருக்கோம், சும்மா அடிக்கலாம், வீடியோ வேறு எடுக்கணும்ட்டு ஸ்கின்னு வச்ச கண்டை வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். அதுவும் இல்லாமல் M4A1 வந்து பார்த்திங்களா, நான் ஸ்கின்னே வச்சில்ல, ஆனால் செம்மையாக அடிக்கும் பாருங்கள். ஹெட்ஷாட் தான் விழும். நீங்களும் அந்த கில் செக்யூர்டு மேட்ச் என்ன பார்த்து விளையாடி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியான ஹெட்ஷாட்டு, வேறு லெவல் ஹெட்ஷாட்டு பார்த்துக்குங்க. இந்த ஹெட்ஷாட்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். இவனுக்கும் ஒரு ஹெட்ஷாட் விழுமா பார்ப்போம். இப்போ தான் M4A1 SKS அதே கண்ணு தானா? சரி காய்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்டா இவன் திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க ப்ளீஸ். நீங்கள் பண்ணுற சப்போர்ட் தான் எனக்கு வேணும். அதுவும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுதான் எனக்கு முக்கியம். ஒரு 100 சப்ஸ்கிரைபராவது போதும் காய்ஸ். இருக்குது 100 சப்ஸ்கிரைப்ஸ் போதும். இங்கே ஒரு க்ளோவால் போட்டு அங்கே ஒருத்தன் பாம்பு போடுறான். இதுலேருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சு க்ளோவால் போட்டுருவோம். அவன் அடிச்சிருவான்ட்டு பார்த்தேன், அடிக்கல. இங்கே பாருங்கள், இவனுக்கு ஒரு ஹெட்ஷாட் விழும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இவன் உட்காந்துருக்கால, அசால்ட்டாக விழும். வேறு லெவல் ஹெட்ஷாட்டு பார்த்தீங்களா? M4A1 நான் ஒரு கில்லு கூட பண்ணல, ஹெட்ஷாட்டு தான் விழுது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். சரியான மேட்ச் இன்னைக்கு. இப்போ பாருங்கள், இங்கே ஒருத்தன் வருவானா, இங்கே பாருங்கள் ஹெட்ஷாட்டு மட்டும் பாருங்கள். ஐயோ, ஹெட்ஷாட் இல்லை, சாரி ஹெட்டு விழுந்ததில்ல பார்த்தீங்களா? வந்து அடிச்சிட்டோம். அப்புறம் வந்து இப்போ தான் ரெட் புல்லட் ஷாட்கன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் M4A1 எடுத்துருவேன். அப்புறம் வந்து லெவல் 3 ஷூட்டு, லெவல் 3 ஹெல்மெட்டு வாங்கிட்டு ஓடுவேன். நெஞ்சா மூட்டு நன்மை உண்டு, ஓடு ராஜா, ஓடுவேன். அப்புறம் வந்து வேறு என்ன பண்ணுவேன், இதுங்க பார்க்கலாம். அப்படியே சுற்றி முற்றி ஓடிட்டுருக்கேன். எவனுமே கண்ணில் மாட்டலை. இங்கே இருந்தானுங்களே, இங்கே இருப்பானுங்கன்னு பார்த்தேன், இல்லை. நம்ம டீம்மேட்டுங்க அச்சு காலி பண்ணிட்டானுங்க போல். சரி, M4A1 வச்சு தூரத்துலேருந்து ஹெட்ஷாட் விழுறது கொஞ்சம் கஷ்டம்தான் காய்ஸ். ஏன்னா நான் ட்ராகும் பண்ணி பார்த்துட்டேன். நீங்களே பண்ணி பாருங்கள், விழுறது கஷ்டம்தான். பாருங்கள், நம்மளை நாக் பண்ணிட்டானுங்க, நம்மளை இது பண்ணிட்டானுங்க, கில் எடுத்துட்டானுங்க. நான் எதுக்கு உட்காந்தேன்னு எனக்கே தெரியல. சரி, வாங்க போகிறோம். இங்கே ஒரு ஹெட்ஷாட் விழுது, வேறு லெவல் ஹெட்ஷாட் காய்ஸ். இந்த பொண்ணு வேறு லெவல் 2 ஹெட்ஷாட் விழுந்தது, செம்மையாக இருந்தது. இதுக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஹெட்ஷாட் விழுந்தது, அதுக்கு முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா கைஸ்? நீங்கள் பண்ணி தான் ஆகணும்தான் இல்லை கைஸ். பிடிச்சிருந்தா மேட்ச், இந்த கேம் ஹெட்ஷாட்டு இதெல்லாம் பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா வேண்டாம் விருப்பம்லாம் பண்ணாதீங்க கைஸ். பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். இவன் என் ஃப்ரெண்டு, பண்ணி தான் ஆவேன் அப்படிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இவனோட சேனல் பிடிச்சிருக்கு, இவன் அடிக்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் பண்ணுங்க. ஓகே, போச்சு மேட்ச்சு, வேறு லெவல் மேட்ச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கிளாஸ் ஸ்குவாட் தான் கைஸ் போட போகிறோம். இப்போ எவ்வளோ இது வச்சுருக்கான் பாயிண்ட்ஸு? 63 வச்சுருக்கோம் பாயிண்ட்ஸு. கேஷ், நீங்கள் அந்த ஆனிவர்சரி கிஃப்ட்டில் வந்து என்ன வாங்கியிருக்கீங்க கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஹல்க்கு வாங்கியிருக்கேன், ஹல்க்கு. அப்புறம் அந்த ரெட் கலர் ஸ்கேட் போர்டு, அப்புறம் பேக் வந்து அந்த ஸ்னோமேன் பேக். அந்த இது வந்து ஐஸ் பேக் தான் வாங்காமல் இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க அது வாங்கடான்ட்டு. நானும் வருதானான்ட்டு. இது பார்த்தீங்களா, ஷார்ட் கன்னில் வந்து ஹெட்ஷாட் வச்சேன். இது மாதிரி வைங்க, கண்டிப்பாக விடுவோம். நம்ம தான் அங்கே டாப்பில் இருப்போம் போல். ஐயோ, அந்த பொண்ணு அடிச்சிருச்சு.
அங்கே பாயா வேற பாயா பார்த்துருப்பீங்க எப்படி அடிச்சுட்டு பாயாவை எடுத்தாச்சு. யார் அங்கே வேணா ஃப்ரீ மேட்ச்னா நான் தான். சரி இப்போ கிளாஷ் ஸ்குவாட் போட போகிறோம். இப்போ ஹயாட்டோ வருவான் பாருங்க. இதை ஹயாட்டோ எலைட்டா ஹயாட்டோ வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாங்கணும் தான் இருக்கேன், எனக்கு விளையாடுறதுக்கே டைம் போயிடுது. இப்போ நம்ம வந்து இந்த கிளாஷ் ஸ்குவாடுக்கு வந்தாச்சு கைஸ். பாருங்கள் எல்லாருமே அந்த பட்டு வாங்கியிருக்காங்க. பென்குயின் பெட்டு வேற லெவல் பெட்டு போல். நம்மளும் வாங்கணும். நம்ம தான் டாப் பிளேயராக இல்லையே. 10 ரூபா டாப் பண்ணலாம் தான் கைஸ் போனேன். அதான் இல்லை. சரி அவனுங்க அடிப்பானுங்க கன்னை வச்சு. அதனால் நம்ம கில்லி புஷாக மாறி போகலான்ட்டு மாறிட்டேன். அப்புறம் வந்து அப்படியே அடிக்கிறானுங்க. எப்படி நம்மளை அடித்து அது வெளில வர வைக்கிறானுங்கன்னா தெரியல. சரி இப்படி ஓடி அவன் இப்படி வந்தால இப்படி வருவான்னு நினச்சி ஹெட் வைக்கலாமான்னு நினச்சேன். அவன் ஓடிட்டான். இங்கேயே இருந்தானுங்களா இங்கேருந்து அடிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இவனும் எலைட்டா ஹெட் வச்சுக்கிட்டு குச்சி போகிறான் பாருங்களா. அவனை மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணோம், வரல. எதுக்கு நீ அமௌண்ட் போடுறேன்னா ஏன்னா டீம்மேட்ஸ் கீழே எடுத்துட்டாங்க, நம்மளை அடிக்கவே இல்லை. அதுக்கு தான் அந்த அமௌண்ட் போட்டேன். அது டீம்மேட்ஸ்க்காக தான். இந்த பெட்டு நல்லா இருக்குது. அதான் நைட் பேந்தராச்சு, பிளாக் பேந்தரா நைட் பேந்தர் தான் நல்லா இருக்குது. அது வாங்கணும்னு நினச்சா போன வாட்டி ஃப்ரீயாக விட்டாங்க வேறு. கிளாசிக் மோடு 5 போட்டால் அப்போ வேறு நான் கடுப்பில் இருந்தேன், கேமே போட, அதனால வாங்கலை. இதோட என்னோடது இது 4வது ஐடி. ஏன்னா 3 ஐடியும் தொலைஞ்சி போயிடுச்சுன்னா என்னடா குழந்தையான இது தொலைஞ்சி போவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது என்னன்னு தெரில, அது அப்படி தொலைஞ்சி போச்சு. சரியாக நாக் ஆகிட்டோம். நம்ம டப்புன்னு வச்சிட்டானுங்க. நான் இங்கே தான் நிற்கலான்னு நினச்சேன், அப்படியே அந்தான்னு சரி போயிட்டேன் தெரியாமல். பாருங்கள் நம்மளுக்காக நம்ம டீம் மேட்ச் யார் நேரத்தில் இவனுங்களா ஆட்டோ மேட்ச்சில் தான் வந்தானுங்க. ஆனால் நம்மளுக்காக நம்ம டீம் மேட்ச்சு என்னெல்லாம் பண்ணுறானுங்க பார்த்தீங்களா. அதை வேறு லெவல். இவனை அடித்தாச்சு. ஆனால் நம்ம நாக் பண்ணலான்ட்டு ஓசிக்கில் எடுத்துட்டானுங்க டீம் மேட்ச். ஸோ அவனுங்க மேலே ஒருத்தவங்க அவனையும் அடிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பின்னாடி இருந்து அடிக்கிறான் போல. பின்னாடி இதோ அது தெரியா பார்த்துருப்பீங்க. நான் மேலே இருந்தால் நினச்சிருந்தேன். இப்போ தான் வீடியோ இன்னொரு கதை பார்க்க தான் பின்னாடி நினச்சிட்டேன். இப்போ நம்ம என்னது 3rd ரவுண்டுக்கு வந்தாச்சு. 3rd ரவுண்டில் அது ஃபஸ்ட்டு மேட்ச் நம்ம இப்போ ஜெயிச்சிட்டோம் தானே. இது வந்து அவனுங்களுக்காக இந்த மேட்ச் நாங்கள் ஜெயிக்க போகிறோம்டா அப்படின்றதுக்காக. இந்த மேட்ச் தோற்றுன்னு தான் நினைக்கிறேன். நினச்சிக்க போகிறீங்க, அதெல்லாம் இல்லை. இப்போ தான் நான் சாக்லேட் ஃபுல்லாக அமுக்கிறேன். அதான் இரும்பல் வருது பாடியோ. இங்கே வருவான்னு நினச்சேன், இங்கே வரல போல எவனும். அதனால நானே அங்கே போய் தேடி போனேன். இங்கே ஒருத்தன் இருந்தான், வரலை, இங்கே இருந்தான். அதனால் இவனுக்கு ஹெட் வைக்கலாம் தான் நினச்சேன். ஹெட் விழுந்துருச்சு. ஹெட் விழுந்துருச்சு. அப்போ விழுந்தது கைஸ். இது நான் வீடியோ வந்து எதாவது ரெக்கார்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். சில பேர் கேட்பீங்களா கைஸ், இது எப்படி வீடியோ பண்ணுறீங்க, அதுவும் இல்லாமல் வீடியோ பண்ணி இது மாதிரிலாம் சூப்பராக பண்ணுறீங்கன்னா நடுவில் இது மாதிரி எடிட் பண்ணுறீங்க, அதெல்லாம் எப்படின்னு கேட்பீங்களே. அதை நான் அப்புறமேட்டு போடுறேன் கைஸ். ஒரு 2 மாதம் கழிச்சு போடுறேன். ஏன்னா இன்னைக்கு தான் இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் தான் நான் ஒரு நிறைய வீடியோ போடணும் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு என்ன போடுறது நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நானே சொல்லிடுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதை போடுவேன். அப்படி கமெண்ட் பண்ணிங்கன்னா நானும் பிஸ்டல் சேலஞ்சு வச்சுக்கிறேன் கைஸ். பிஸ்டல் வச்சு நாங்கள் எப்படியாவது ஜெயிக்கிறோம் அந்த சேலஞ்ச் போடுறேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட விளையாடி பிஸ்டல் வச்சு ஃபுல்லாக எடிட்டிங் பண்ணேன். அவங்க எல்லாம் என்னென்னமோ கன் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் ஆக்சுவலி நான் இது ஒரு வீடியோ பார்த்தேன், பிஸ்டல் சேலஞ்ச் வீடியோ. அதான் இந்த யார் அவங்க பேர் தெரில, அவங்க நல்லா விளையாடினாங்க. அவங்க தான் பாயா வேறு. அதான் நாங்களும் அதே மாதிரி பண்ணலாமா இருக்கோம். அதுவும் இல்லாமல் என் ஃப்ரெண்டோட இது என்னது யூடியூப் சேனல் பேர் வந்து ப்ரொடக்டர்ஸ். அவனுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவன் வேறு லெவல் பிளேயர் தான். அவன் பாவம் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறான். சப்ஸ்கிரைப் யார் யாரெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்களோ எனக்கு தெரியல. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் தான் பண்ணாமல் இருந்திருப்பானுன்னு நினைக்கிறேன். குறைஞ்சிடுச்சு அவனுக்கு. அவன் எவ்வளோல இருந்தானா ஒரு எவ்வளோ சொல்கிறது, ஒரு 5
டார்க்கு. நான் அவனோட ஐடி அப்புறமேட்டு லிங்க்கில் அனுப்புகிறேன். இந்த லிங்க்கில் இல்லை கைஸ், அடுத்த வீடியோ லிங்க்கில் அனுப்புகிறேன். ஓகேவா கைஸ்? ஏன்னா நான் தேடணும் வேறு தான். சரி, இவனுங்களை அடிச்சிட்ருக்கோம் நம்ம இப்போ. நம்ம இல்லை, அவனுங்க அடிச்சுட்டாங்க. நம்ம டீம் வச்சு நம்ம போட்டாங்க அங்கேருந்து நடுவில் விளையாட. காப்பாற்று வருவானாடா, காப்பாற்று இல்லை எவனும். அப்போ காப்பாற்றுறான், பட் போட்டாங்க. அப்புறம் ராக்கண்டு கைஸ், ராக்கண்டு என் ஃப்ரெண்டு தான். அவன் வேறு லெவல் படா பிளேயர். ஆனால் அவன் சேனலுக்கு தான் நிறைய சப்ஸ்கிரைபர். ஏன்னா அவன் சேனல் பார்க்க நம்ம ஒரு 5 மேலே தாங்க மாட்டேன். வேறு லெவல் பிளேயர் தான். அவனோட சேனல் வந்து ராக் கேமிங். நான் அதையும் அனுப்பிச்சுட்றேன் கைஸ். நல்ல லெவல் கைஸ், அவனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். வேறு லெவல் ப்ரோ பிளேயர் கைஸ். டாப்பு வெறும் 10 லைக் பண்ணால் எலைட் பாஸ் கிடச்சிது அவனுக்கு. அது இது வேறு லெவல் படா பிளேயர் மாதிரியே தான் கைஸ். அவன் ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லை கைஸ், அடிக்கதான் பாருங்க. இந்த மேட்ச் நம்ம விடக்கூடாதுரா, இந்த மேட்ச் லாஸ்ட் மேட்ச்ல நம்ம தாண்டா ஜெயிச்சோன்னா வீடியோ போட்டுடலான்னு நினச்சிருந்தேன். நம்ம தான் எப்படியா ஜெயிச்சிடணுன்ட்டு ஜெயிக்கலான்னு போயிட்டுருக்கேன். ஜெட் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் கைஸ், நான் வந்து டைமண்ட் 3ல் இருக்கேன். அங்கே கிளாஸ் கோடில் தான் கைஸ். ஹீரோயிக்கில் போகவே முடியல கைஸ். ஏதோ ரேங்க் புஷ் பண்ணிகிட்ருக்கோம், அதெல்லாம் முடியல. நான் ஃபஸ்ட்டு ஹீரோயிக்கில் தான் இருந்தேன். அதான் அந்த கிளாஸ் கோடில் ரேங்க் இல்லை, கிளாஸ் கோடில் இல்லை. அப்புறம் வந்து அதான் சீசன் மாஸ்டர் தான். இல்லாமல் கைஸ், இது ஹூகாங் நான் வாங்கியிருக்கேன். அந்த இதான் லெவல் என்னது கேலக்ஸி, அதில் வந்து ஹூகாங் வாங்கியிருக்கேன். நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவன் க்ளோவால் போடுவானா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். போட்டால் நம்ம இறங்கி போய் அடிக்கலாங்க. இடிச்சுக்கிட்டாங்க. இப்போ நம்ம அங்கே இருந்தாலும் கைஸ் அவனை போடலாம் போடுறோம். நம்ம ஃப்ரெண்டு போட்டாங்க, நம்ம டீம்மேட்டு அங்கே நின்றுட்டு போட்டான். நம்ம சும்மா அப்படி சுட்டோம். போயே ஃபஸ்ட்டு போய் அப்படி வரவே வராது. வேல்யூ. Hey guys, bye bye, tata, bye bye.